Hey hello guys, இன்னைக்கு நம்ம விவோவோட Vivo Y21 நீங்கள் இந்த ஃபோனை அன்பாக்சிங் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா கீழே கொஞ்சம் தப்ஸ் பட்டன் சப்ஸ்கிரைப் பெல் ஐக்கான் எல்லாம் ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நமக்கு இந்த வீடியோக்கு ஸ்பான்சர் பண்ண வந்து பார்த்தா என் பேர் நிதிஷ், நீங்கள் பார்த்துட்டு Fewtech Tamil. நீங்கள் நம்ம சேனல் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ண பார்த்தீங்கன்னா லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நமக்கு இந்த வீடியோக்கு ஸ்பான்சர் பண்ணதுக்கு நம்ம யாரை டேங்க் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா கரூர் A to Z மொபைல்ஸ். கரூர் A to Z மொபைல்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் த லார்ஜஸ்ட் மல்டிபிளான் மொபைல் ஷோரூம் இன் கரூர். ஸோ கடையோட பேருக்கு ஏற்ற மாதிரியே A to Z எல்லா பிராண்ட்ஸ் மொபைலும் அவைலபிள் வச்சுருக்காங்க. ஸோ டிவிஸும் வச்சுருக்காங்க. டிவிஸ்ன்னு பார்க்கும்போது OnePlus, Xiaomi, Realme டிவிஸும் அவைலபிள் வச்சுருக்காங்க. டிவிஸ் ப்ளஸ் மொபைல்ஸ் ரெண்டுத்துக்குமே லைவ் டெமோ ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் டைம் ஃபோன் வாங்குற ஐடியாவில் இருந்தீங்கன்னா லைவ் டெமோ நீங்கள் பார்த்தே ஃபோன் வாங்கிக்கலாம். ப்ளஸ் வீக்லி டிஃப்ரெண்ட் ஆஃபர்ஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் டைம் ஃபோன் வாங்குற ஐடியா இருந்தீங்கன்னா கரூர் A to Z மொபைல்ஸ் ட்ரை பண்ணி பாருங்க. இவங்களோட அட்ரஸ் அண்ட் கார்டு நம்பர் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த ஃபோனோட அன்பாக்சிங் ஆரம்பிச்சலாம். ஸோ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா டாப் லெஃப்ட்டில் Vivo Y21 பிராண்டிங், கீழே அந்த ஃபோனோட பேக் சைடு லுக் ஃபுல்லாக போட்டிருக்காங்க. டாப் ரைட்டில் என்ன வேரியன்ட்னு கொடுத்துருக்காங்க. ரைட் சைடு பார்த்தோம்னா Vivo IPL டைட்டில் ஸ்பான்சர், கீழே Y21 கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு லெஃப்ட் சைடுமே நமக்கு அதுதான் கிடைக்குது. பாட்டமில் பார்த்தோம்னா எதுவுமே இல்லை, டாப்லேயும் பிளைனாக விட்டுட்டாங்க. ஸோ பாக்ஸ் சைடு பேக் சைடு பார்த்தோம்னா நம்மளுக்கு 0.8 mm 10D ஸ்லிம் டிசைன் கொடுத்துருக்காங்க. 5000 mAh பேட்டரி, 18 வாட்க்கான ஃபாஸ்ட் சார்ஜிங், அப்புறம் 4GB + 1GB விர்ச்சுவல் ரேம் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் மேட் இன் இண்டியா கொடுத்துருக்காங்க. சார் வழி பார்த்தோம்னா ஹெட் சார் வந்து 0.86ம், பாடி சார் வந்து 0.96ம் கொடுத்துருக்காங்க. ஸோ இது போக பாக்ஸ் கனெக்ஷன் என்ன இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இதெல்லாம் அப்படியே ஓரம் வச்சுட்டு இப்போ பாக்ஸ் ஓப்பன் பண்ணுவோம். ஓகே, பாக்ஸ் ஓப்பன் பண்ணோன்னே அந்த விவோ லோகோ போட்டு இன்னொரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் எனக்குன்னு தெரியும் உங்களுக்கு கேஸ் அண்ட் புக்லெட்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஓகே, புக்லெட்ஸ் எடுத்து இப்போ நம்ம ஓரம் வச்சுட்டு கேஸை பார்த்தோம்னா பரவாயில்ல, கேஸ் குவாலிட்டி நல்லாவே கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு Vivo Y21 ஃபோன் கிடைக்கிது. ஓகே, எடுத்தோடனே இன்னன் ஃபீல் நல்லா சூப்பர் ப்ரீமியமாக இருக்குது. அந்த ரேப்லேருந்து எடுப்போம். ஸோ எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா அந்த கலர் பேட்டர்னோட அந்த ரிஃப்ளெக்டிவ் பேக், அந்த டிசைன் பார்க்கறதுக்கு ரொம்ப அட்ராக்டிவாக சூப்பராக இருக்குது. ஸோ கிளாஸி ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆனால் இங்கே பிளாஸ்டிக் பேக் தான் கொடுத்துருக்காங்க. ஓகே, டிசைன் பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. இப்போ இதை ஓரம் வைப்போம். ஓரம் வச்சுட்டு பாக்ஸில் வேறு என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஸோ டைப் C கேபிள் கொடுத்துருக்காங்க. அதுக்கடையிலேயே நம்மளுக்கு சிம் டூலும் கிடைக்கிது. இது போக நம்மளுக்கு சார்ஜர் பிரேக் பார்த்தீங்கன்னா ஒரு 18 வாட்க்கான ஃபாஸ்ட் சார்ஜர் கொடுத்துருக்காங்க பாக்ஸ்லேயே. ஸோ நல்ல விஷயம் தான். ஸோ என்னென்னு தெரியல, இந்த பாக்ஸில் நம்மளுக்கு இயர்ஃபோன்ஸ் கிடைக்கல, சின்ன நெகட்டிவாக இருக்குது. எப்போவுமே Vivo அதை கொடுத்துருவாங்க, இந்த வாட்டி நம்மளுக்கு அது கிடைக்கல, ஏன்னு தெரில. ஓகே, பாக்ஸ் கனெக்ஷன் பார்த்தோம்னா நம்மளுக்கு இவ்வளோ தாங்க பாக்ஸ் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம ஃபோனுக்கு வருவோம். ஓகே, எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இப்போ ஃபோனுக்கு வந்தோம்னா ஃபோனோட இன்னும் இன்ஃபின் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குது கைஸ். ஏன்னா இந்த 8 mm தான் திக்னஸ். அந்த டிசைன் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. எனக்கு கேட்டிங்கன்னா இந்த ஃபோன் டிசைன் மட்டும்தான் சூப்பராக இருக்குன்னு சொல்லுவேன். ஏன்னா அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது டிசைன் பார்க்குறதுக்கு. ஓகே, ஃபோனை பூட் பண்ணிட்டு ஸ்டெப் பை ஸ்டெப் எல்லாத்தையும் பார்க்க ஆரம்பிச்சிடலாம் வாங்க. ஓகே, ஃபோன் ஃபைனலி பூட் ஆகிடுச்சு. இப்போ இந்த ஃபோன் டிஸ்பிளே ஆரம்பிச்சிடலாம். இந்த ஃபோன் டிஸ்பிளே வந்தோம்னா இங்கே நம்மளுக்கு 6.51 இன்ச்சுக்கான HD+ IPS LCD பேனல் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு ஃபுல் HD+ 90 Hz ரெஃப்ரெஷ் ரேட்டோ ஒரு சில டிஸ்பிளேலாம் கிடைக்குது. ஸோ அது எதுவும் தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, டிஸ்பிளே ரெசல்யூஷன் வந்தோம்னா 1600 × 700 பிக்சல்ஸ். டிஸ்பிளே ஆஸ்பிரேஷன் பார்த்தோம்னா 20. ஸ்க்ரீன் டு பாடி ரேஷியோ 81.8%. இங்கே டார்க் மோட் அவைலபிள் இருக்குது. ஸோ தேவைப்பட்ட நம்ம டார்க் மோட் யூஸ் பண்ணிக்கலாம். டிஸ்பிளே பிரைட்னஸ் வந்தோம்னா அவுட்டோர் யூஸ் பண்ணுறதுக்கு ஓரளவுக்கு டீசென்ட் அமௌண்ட் ஆஃப் பிரைட்னஸ் கொடுக்குறாங்க. பிக்சல் டென்சிட்டி, இந்த டிஸ்பிளேயோட பிக்சல் டென்சிட்டி எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 270 பிக்சல் பெர் இன்ச் கொடுத்துருக்காங்க. ஆல்மோஸ்ட் டிஸ்பிளே யூஸ் பண்ணுறதுக்கு ஓரளவுக்கு ஸ்மூத்தாகவும் இருந்துச்சு, நல்லாவும் இருந்துச்சு கைஸ். இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு இந்த HD+ இருந்தாலுமே கொஞ்சம் டிஸ்பிளே பார்க்க சூப்பராக இருக்குது. ஸோ மோஸ்ட்லி இந்த பேனல் தான், அதாவது பேக் சைட் டிசைன் தான் அதிகமாக கவர் ஆகுது. ஓகே, அடுத்தது இந்த ஃபோனோட பில்ட் அண்ட் மாடல்ஸில் வந்தோம்னா இங்கே பேக் சைடில் அந்த நல்ல ஒரு கிளாஸி ரிஃப்ளெக்ஷன்ஸோட ஒரு பிளாஸ்டிக் பேக் தான் கொடுத்துருக்காங்க. பிளாஸ்டிக் ஃபினிஷ் தான், கிளாஸ் கிடையாது. ஆனால் கிளாஸி ரிஃப்ளெக்ஷன்ஸோடு கொடுத்துருக்காங்க. அந்த டிசைன் பார்க்க சூப்பராக அட்ராக்டிவாக இருக்குது. சீரியஸில் அந்த டிசைன் ரொம்ப நல்லா இருக்குது. இதே நம்ம ஃப்ரெண்டில் பார்த்தோம்னா அந்த 6.5 inch பேனல் ப்ரொவைட் பண்ணுறதுக்கு பேண்டா கிளாஸ்னு ஒரு ப்ரொடக்ஷன் கொடுத்துருக்காங்க. பிளேஸ்மெண்ட்ஸ் வந்தோம்னா டாப்பில் எதுவுமே இல்லைன்னு சொல்ல மாட்டேன், சிம் ஸ்லாட் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓப்பன் பார்ப்போம் என்ன சிம் ஸ்லாட் கொடுத்துருக்காங்கன்னு. ஓகே, இங்கே பார்த்தோம்னா நம்மளுக்கு ஒரு டெடிக்கேட்டான சிம் ஸ்லாட் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ தாராளமாக 2 சிம் இல்லைனா தாராளமாக 2 சிம் ஒரு மெமரி கார்டு தாராளமாக போட முடியும். ரைட் சைடில் பவர் வால்யூம் பட்டன்ஸ். இந்த பவர் பட்டன் தான் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சராக வேலை செய்யுது. பாட்டமில் ஸ்பீக்கர், டைப் C போர்ட், பிரைமரி மைக், அப்புறம் ஹெட்ஃபோன் ஜாக் கொடுத்துருக்காங்க. லெஃப்ட் சைடில் எதுவுமே இல்லை. இந்த ஃபோனோட வெயிட்னு வந்தோம்னா இங்கே நம்மளுக்கு 182 கிராம்க்கான வெயிட் கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னன் ஃபீல் நல்லாவே இருக்குது. திக்னஸ்ன்னு வந்தோம்னா இங்கே நம்மளுக்கு 8 mmக்கான திக்னஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப ஸ்லீக்கான ஃபோன் தான்.
ஓகே, வெயிட் மேனேஜ்மெண்ட் நல்லா பண்ணியிருக்காங்க. அந்த டிசைன் தாங்க சீரியஸாக அந்த டிசைன் தான் இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. ஏன்னா விவோ டிசைன் வச்சு எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டு இருக்காங்க. டிசைன் கொடுக்குற அளவுக்குள்ள கொஞ்சம் ஃபீச்சர்ஸும் கொடுங்கப்பா அப்படின்னு தான் கேட்குறோம். ஓகே, கலர் வேரியன்ட்ஸ்னு பார்த்தோம்னா நம்மக்கிட்ட இருக்க வேரியன்ட் டைமண்ட் க்ளோ, இது போக மிட் நைட் ப்ளூன்னு இன்னொரு கலர் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஓகே, இன்னன் ஃபீல் பொறுத்த வரைக்கும் நல்லா தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் ஃபீச்சர்ஸும் கொடுக்க தான் சொல்லி கேட்குறோம். மற்றபடி இந்த ஃபோன் பார்த்தீங்கன்னா ஓரளவு டீசெண்டாக இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் இந்த ஃபோனை ஸ்டோரேஜ்னு வந்தோம்னா இங்கே மொத்தம் 2 வேரியன்ட்ஸ் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஒன்று 4GB RAM 64GB ஸ்டோரேஜில் வர வேரியன்ட், இன்னொன்று 4GB RAM 120GB ஸ்டோரேஜில் வர வேரியன்ட். ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா அந்த 4GBயில் நம்மளுக்கு எக்ஸ்ட்ராவாக 1GB இன்டர்னல் ஸ்டோரேஜில் எடுத்து ரேமாக கன்வெர்ட் பண்ணி கொடுக்கும். ஓகே, அந்த நம்மகிட்ட வேரியன்ட் 64 அதில் எவ்வளோ யூஸ் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா 17.68GB யூஸ் ஆயிடுச்சு. ஸோ ஸ்டோரேஜ் ப்ராப்ளமாக இருக்குது கைஸ். தேவைப்பட்ட அந்த டிகிடன் ஸ்லாட்டை யூஸ் பண்ணி நம்மளால் 1TB வரைக்கும் மெமரி எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த 4GB ரேம்லாம் 1.41GB யூஸ் ஆயிடுச்சு. ஸோ தேவைப்பட்ட அந்த எக்ஸ்ட்ரா 1GB ரேம் நம்ம எடுத்துக்கலாம் இன்டர்னல் ஸ்டோரேஜில் இருந்து. ஸோ ஸ்டோரேஜ் ப்ராப்ளம் அவ்வளோ இருக்காது. ஏன்னா 1TB வரைக்கும் மெமரி எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்டோரேஜ் ஒரு பெரிய இஷ்யூவாக இருக்காது கைஸ் இந்த ஃபோனில். ஓகே, ஒரு ஃபோன் ரன் ஆகிறதுக்கு முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா ப்ராசஸர். ஸோ அந்த ப்ராசஸர் இந்த ஃபோன் நம்மளுக்கு என்ன கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பழைய ப்ராசஸர் 12 நானோமீட்டரில் பில்ட் பண்ண மீடியாடெக்கோட ஹீலியோ P35ங்கிற ஒரு கொஞ்சம் பழைய ப்ராசஸர் தான் இங்கே நம்மளுக்கு கிடைக்கிது. இந்த ஃபோன் பார்த்தீங்கன்னா ஃபன்டச் OS 11 ஆண்ட்ராய்டு வெர்ஷன் 11 ரன் ஆகிட்டுருக்கு. ஜிபின்னு பார்க்கும்போது IMG GE8310ங்கிற ஒரு ஜிபி கொடுத்துருக்காங்க. ஓகே, ஆவரேஜான யூசேஜுக்கு இந்த ப்ராசஸர் ஓகே. ஹெவியாக யூசேஜ் பண்ணோம்னா உதாரணத்துக்கு கேம்ஸில் விளையாண்டோம்னா இந்த ஃபோன் அவ்வளோக்கு தாங்காது. ஓகே, கேமராஸுக்கு வந்தோம்னா இங்கே நம்மளுக்கு பேக் சைடில் பார்க்க ட்ரிபிள் கேமரா மாதிரி தெரிஞ்சாலுமே இங்கே டுவல் கேமரா செட்டப் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ பிரைமரி சென்சர் பார்த்தீங்கன்னா ஒரு 13 மெகாபிக்சல் சென்சர் f2.2 ஆப்பேச்சராக கொடுத்துருக்காங்க. செகண்டரி ஒரு 2 மெகாபிக்சல் சென்சர், அது மேக்ரோ சென்சர் கொடுத்துருக்காங்க. f2.4 ஆப்பேச்சராக கொடுத்துருக்காங்க. இதே ஃப்ரண்டில் பார்த்தோம்னா அந்த டியூட்ராப் மேட்சில் ஒரு 8 மெகாபிக்சல் செல்ஃபி சென்சர் கொடுத்துருக்காங்க. f2.0 ஆப்பேச்சராக கொடுத்துருக்காங்க. ஓகே, கேமரா ஃபீச்சர்ஸ் என்னென்ன இருக்குன்னு பார்த்தோம்னா ஓகே, லெஃப்ட் சைடில் பேனோரமா கொடுத்துருக்காங்க. போர்ட்ரேட், ஃபோட்டோ மோடில் எவ்வளோ ஜூம் பண்ண முடியும்னு பார்த்தீங்கன்னா 4x வரைக்கும் தான் ஜூம் பண்ண முடியும். இதே வீடியோவில் வந்தோம்னா எவ்வளோ ஜூம் பண்ண முடியும்னா அதே 4x தான். ஓகே, மோரில் பார்த்தோம்னா நம்மளுக்கு சாரி கேஸ் கேமரா பிளரோட ஆயிடுச்சு. லைவ் ஃபோட்டோ, டைம் லேப்ஸ், ப்ரோ மோட், அப்புறம் டாக்குமெண்ட் ஸ்கேனர் எல்லாம் கொடுத்துருக்காங்க. கேமரா சாம்பிள் ஸ்டார்ட் பண்ணுறேன், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்தது இந்த ஃபோனை பேட்டரின்னு வந்தோம்னா இங்கே நம்மளுக்கு பேட்டரியில் எந்த குறையும் வைக்கல. இங்கே 5000 mAh பேட்டரி கொடுத்துருக்காங்க. இந்த பேட்டரியை பவர் பண்ணுறதுக்கு பாக்ஸ்லேயே ஒரு 18 வாட்க்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு கொடுத்துட்டாங்க. ஸோ அந்த விஷயத்தில் விவோ பாராட்டி ஆகணும். ஓகே, பேட்டரி லைஃப் பார்த்தீங்கன்னா இந்த ப்ராசஸருக்கு இந்த டிஸ்பிளே இருக்கிறதுக்கு ஓவராக புஷ் பண்ணது ஆல்மோஸ்ட் 2 days தாங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பேட்டரி லைஃப் அரௌண்ட் சூப்பராக இருக்கும்னு எதிர்பார்க்கலாம். ஓகே, கடைசி இந்த ஃபோனை ப்ரைஸிங்னு வந்தோம்னா அந்த பேஸ் வேரியன்ட் 464ங்கிற வேரியன்ட் 13,990 ரூபாய்க்கும் 4120ங்கிற வேரியன்ட் 15,490 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணுறாங்க. இந்த ப்ரைஸிங்க்கு இந்த ஃபோன் ஒர்த்துன்னு கேட்டிங்கன்னா டெஃபினட்டாக கிடையாது. ஏன்னா இந்த ப்ரைஸிங்க்கு நல்ல ஃபோன்ஸும் நிறைய இருக்குது. ஃபுல் ஹெச்டியோட 90 Hz ரெஃப்ரெஷ் ரேட்டோட ஒரு சில ஃபோன்ஸ்லாம் இருக்குது. ஸோ எதுவும் நான் சொல்ல விரும்பல. அரௌண்ட் இந்த ப்ரைஸிங்க்கு கேட்டால் ஒரு 10K செக்மெண்ட்ஸ் 12Kக்குள்ளே லான்ச் பண்ணியிருந்தா கூட நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் நினைக்கிறீங்க? கீழே கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ இந்த வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. ஸோ இந்த ஃபோனை பற்றி உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஃபோனை பற்றி ஓவரால் வியூ என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க டிசைனில். ஓகே, அவுட்ரு மட்டும் வச்சு என்னப்பா பண்ணுறது, கொஞ்சம் இன்டீரியர் கொஞ்சம் நல்லா பண்ணுங்களேன் அப்படின்னு தான் விவோ கிட்ட கேட்க தோணுது. ஏன்னா நமக்கு டிஸ்பிளே HD+ டிஸ்பிளே தான் கொடுத்துருக்காங்க. ப்ராசஸர் P35. இந்த ப்ராசஸர் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நார்மல் யூசேஜ், கேஷுவல் யூசேஜ் இது மாதிரி எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணும். ஒவ்வொரு கேம் சைட் போனோம்னா மினிமமான லோ கிராஃபிக்ஸ் கேம்ஸ் ஒரு 50 MBக்குள்ளே இருக்கிற கேம்ஸ்லாம் ஈஸியாக கொஞ்சம் ஹேண்டில் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஓவராக இந்த ஃப்ரீ ஃபயர் அந்த மாதிரி கேம்ஸ்லாம் போட்டு புஷ் பண்ணோம்னா ஃபோன் தாங்காது. ஓகே, அவ்வளோதான் இந்த ஃபோனை பற்றி என்னோட கருத்து. ஸோ ஜட்ஜஸ் பண்ணுறது ஒரு 10K 11Kக்கு லான்ச் பண்ணி தான் நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் நினைக்கிறீங்க கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இந்த சின்ன அன்பாக்சிங் வீடியோக்கு. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூ, பாய்.